குட் மார்னிங் எவ்ரி ஒன். ஆக்சுவலாக இது வந்து குட் மார்னிங் கிடையாது, குட் நைட்டு. இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மணி நைட்டு 10 யூஸ்வலாக வந்து நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணுறது அர்லி மார்னிங்காக ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் ஆனால் இன்றைக்கி வந்து ரைடை வந்து நான் நைட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக வந்து ரைடை வந்து நைட்டில் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுக்கும் வந்து காரணம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஒரு நந்தி ஹில்ஸ் அப்படின்ற ஒரு ஹில்ஸு தான் போயிட்டுருக்கோம். நந்தி ஹில்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து சன்ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா மலைக்கு மேலே நம்ம இருப்போம், மலைக்கு கீழே வந்து ஃபுல்லாக க்ளவுட்ஸ் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதை தான் வந்து நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். அதே மாதிரி யூஸ்வலாக வந்து நான் ஆர்காட் ரோட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் என்னோடய ரைடை வந்து. பட் இந்த தடவை வந்து அந்த ரூட்டில் போகல. இப்போ வந்து மதுரை வாயில் வழியாக போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நான் மதுரை வாயிலை கிராஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் வந்து நம்ம ஹைவேவை டச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஹைவே டச் பண்ணியாச்சு. ஏன்னா என்னோடய ரூம் வந்து ஹைவேலேருந்து வெறும் 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ அது வந்து எனக்கு ஒரு அட்வான்டேஜ். இது வரைக்கும் வந்து நான் நைட் ரைடு வந்து பண்ணதே கிடையாது. ஹோல் நைட்டு ஃபுல் நைட்டு நான் ட்ரைவ் பண்ணதே கிடையாது. மோஸ்ட்லி வந்து இருட்டாயிடுச்சுனாவே வந்து நான் ரூம் எடுத்து தங்கிடுவேன். ஏன்னா நைட் ரைடு வந்து சேஃப் கிடையாது. எதிர வர வண்டியோட லைட்லாம் நிறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் இருக்குது. பட் ஆனால் இந்த தடவை வந்து நைட்டு ஓட்டி காலையில் அங்கே போய் நம்ம சேர்ந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஸோ பார்ப்போம் நைட் ரைடு பண்ணி எப்படி தான் இருக்குன்னு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நைட்டில் ரைட் பண்ணுறது வந்து ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும், அது இது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் எனக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ நைட் ரைடு வந்து நல்லா இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வந்து திரும்ப பண்ணுவோம். அப்படி சப்போஸ் செட் ஆகலைன்னா இதோட வந்து முடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஒரு ரைட் ஒன்று வருது, முக்கியமான ரைட்டு. அந்த ரைட்டில் போனோம்னா அது வந்து அரக்கோணம் வழியாக போகிற ரூட்டு. நம்ம நேராக போனோம்னா ஸ்ரீபெரும்புதூர் ரூட். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ரூட்டை சூஸ் பண்ணல, ஏன்னா அது ரோடு நல்லா இருக்காது. ஸோ அரக்கோணம் வழியாக போவோம். அரக்கோணத்துக்கான ரூட்டையும் எடுத்தாச்சு. உண்மையிலே பார்த்தீங்களா எப்படி இருக்குது ரோடுன்னு? ஃபுல்லாகவுமே வந்து டார்க்கு. பக்கத்தில் என்ன இருக்குன்னா ஒன்றுமே தெரியல. என்னோடய வண்டியோட வெளிச்சம் ரோட்டில் படுறது, எதிர வர்ற வண்டியோட லைட்டு, அதுக்கப்புறம் முன்னாடி போகிற வண்டியோட ரெட் லைட்டு, இது மட்டும்தான் தெரியுது. உண்மையிலே டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து த்ரில்லிங்காக இருக்க போது. பார்ப்போம் எவ்வளோ சூப்பராக போகுதுன்னு. இந்த ரூட்டில் வந்து ரோடெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து லைட்டெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்லாம் கிடையாது. இப்போ நான் ஹெட்லைட் ஆஃப் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இது பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல, அப்படியே ஜெட் இருட்டாக இருக்குது. உண்மையிலே கொஞ்சம் பார்த்து தான் ஓட்டணும். ஐயோ, ரோடு பார்த்தீங்களா டேமேஜ் ஆன ரோடு. டக்குன்னு வந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணதுக்கும் அந்த டேமேஜ் ஆன ரோடு வர்றதுக்கும் வந்து கரெக்டாக இருந்தது. லைட் ஆன் பண்ணிவிட்டேன், அதனால் தெரிஞ்சுது. ஸோ வந்து கேர்ஃபுல்லாக ஓட்டுறது தான் நல்லது. இப்போ பார்த்தீங்களா ரோடு எப்படி இருக்குன்னு? இதை தான் வந்து நான் எதிர்பார்த்தேன். ஹைவேனா வந்து நைட் டைமில் இப்படி இருக்கணும். ஃபுல்லாக ரோடு சூப்பராக இருக்கும், 2 பக்கமும் ஸ்ட்ரீட் லைட்டு சும்மா ஜெகஜோதியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி இருந்தால் ரைட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி எதிர்பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்களா ஸ்ட்ரீட் லைட் ஃபினிஷு, இப்போ ஒரே டார்க்கு. ஸோ நைட் டைமில் வந்து ஒரு சில இடத்துல ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கு, ஒரு சில இடத்துல கொஞ்சம் ரிஸ்கியாக இருக்குது. நம்ம யமஹா பைக்கில் வந்து பெரிய பிரச்சனை ஹெட்லைட் வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து வண்டியோட டிஃபால்ட் லைட்டு. இதில் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ இது வந்து நான் போட்ட லைட்டு, எக்ஸ்ட்ரா போட்டது. அந்தளவுக்கு சூப்பராக இல்லைனாலும் பெட்டர் தென் பிஃபோர் அப்படி தான் சொல்ல முடியும். ஸோ இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். வண்டி கிட்ட வந்து வெளிச்சம் நிறையா தருது, ஆனால் வண்டி தூரமாக வந்து வெளிச்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு வாங்குறீங்க லைட்டு அப்படின்னா இதோட கொஞ்சம் பெட்டராக வாங்குங்க. ஓகே, அதுதான் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லாங் வரைக்கும் தெரிஞ்சதுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணும்போது 2 பாயிண்ட் இருந்தது பெட்ரோலு. நம்ம ஹைவேலேருந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இந்த ரூட்டில் வந்து ஹைவேவோட ஸ்டாண்டர்ட் கிடையாது. நிறைய இடத்துல வந்து ரொம்ப சின்ன சின்ன ஊருங்கள்லாம் வருது. ஸோ பெட்ரோல் பம்பே வந்து கம்மியாக இருக்குது. அப்படியே பெட்ரோல் பம்ப் இருந்தாலும் அது மூடி இருக்குது. ஸோ நான் பகலில் ஓட்டினதுக்கும் நைட்டில் ஓட்டினதுக்கும் வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெட்ரோல் பம்பும் 24/7 கிடையாது. 2-3 பெட்ரோல் பம்பில் கேட்டு நிறுத்தி எல்லாமே மூடி இருக்குது. ஸோ உண்மையிலே இப்போ வந்து எனக்கே பக்குன்னு இருக்குது. ஏன்னா பெட்ரோல் வந்து 1 பாயிண்ட் தான் இருக்குது இன்னும். இந்த ரூட்டை நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க. ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரோடு நல்லா இருக்குங்க. ஆனால் 2 பக்கமும் வந்து காலி இடம். அது ஊரா இல்லை விவசாய நிலமா இல்லை காடான்னு எதுவுமே தெரியல. ஆனால் வண்டியை நான் ஓட்டிகிட்டே இருக்கேன். அது சோலோ வேறையா, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நடுவில் ஏதாவது வந்து ஊர் ஏதாவது வந்துக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி வண்டிங்க வந்துக்கிட்டு போயிட்டு வந்ததுனாலும் நல்லாயிருக்கும். நைட் டைம்ன்றதுனால வண்டிகளும் ரொம்ப கம்மி. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. உண்மையிலே செம த்ரில்லிங்காக இருக்குல்ல. ஓகே, ஃபைனலாக வந்து ஒரு பெரிய ஊர் வந்துச்சு. இது ஆக்சுவலாக ஊர் கிடையாது, சோளிங்கர் நகரம் அப்படின்னு சொல்லி போர்டே பார்த்தேன் நான், நகராட்சி. அப்போ வந்து இங்கே பெட்ரோல் பம்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரோல் போட்டோம், அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரிலாக்ஸே ஆக முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. கடைகள்லாம் பார்த்தீங்களா, மணி 11 தான் ஆகுது, எல்லாமே க்ளோஸு. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நின்று செக்அப் பண்ணிகிட்ருக்காங்க. இதே மாதிரி 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி, இந்த சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி என்னையும் வந்து ஒரு போலீஸ் நிறுத்தி, எங்கே போகிற, எங்கேருந்து வர, வண்டியோட நம்பரு, என்னோடய ஃபோன் நம்பரு எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டு தான் வந்து என்னை போட்டாங்க. ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா பேப்பர்ஸு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கிளியராக வச்சுட்டு வாங்க. என்ன கொடுமைங்க, அந்த ஊரையே வந்து தாண்டி வந்துட்டேன். அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு பெட்ரோல் பம்ப் இருந்தது. அங்கே போனால் தூங்கிட்டு இருக்காங்க எல்லோரும். பெட்ரோல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸே பண்ணிட்டாங்க. ஸோ வர வழியில் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டேன் பெட்ரோல் பம்ப் இதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னு. அவர் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போங்க, லெஃப்ட் சைட்லேயே ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது அப்படின்னாங்க. உண்மையிலே வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பெட்ரோலோட இது வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியாது. அதனால தான் வண்டியை ஸ்லோ பண்ணிட்டேன். ஏன்னா வண்டியை ஸ்லோவாக ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், மைலேஜ் கொஞ்சம் நிறையா வரும். அதனால் உண்மையிலே வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நைட் ரைடே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஃபைனலி பெட்ரோல் பம்ப் இருக்குங்க. அவங்க சொன்ன பெட்ரோல் பம்ப் இதான் நினைக்கிறேன். பட் ஆனால் பெட்ரோலோட மிஷின் எல்லாம் ஆஃப் ஆகிருக்கு. என்ன சொல்லுது, அந்த மிஷின் ஆனாக இருக்கும் பார்த்தீங்களா, அது ஆனாக இல்லை, ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பெட்ரோல் பம்ப்லேயும் வந்து எனக்கு சப்போஸ் பெட்ரோல் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த வண்டி இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தான் போகும். இதுக்கு அடுத்து பெரிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் தான். அது வந்து இங்கேருந்து 35 கிலோமீட்ரு. போய் பார்ப்போம். எப்படியும் வந்து இது உள்ளே தான் தூங்கிட்டு இருப்பாங்க, ஏன்னா லைட் எரியுது. ஸோ தூங்குறவங்க வந்து எழுப்பி விட்டா தான் உண்டு. 1 லிட்டர் பெட்ரோல் கூட கிடச்சா தான் போதுங்க, சித்தூர் வரைக்கும் போயிடலாம். ஓகே, ஒரு ஆள் தூங்கிட்டு இருக்காப்புல. என்ன பண்ணுறது, இப்போ தூங்குறவங்களை எழுப்புறது எனக்கும் பிடிக்கல. பட் ஆனால் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, எழுப்பி தான் ஆகணும். பிரதர், பெட்ரோல் இருக்குங்களா? ஐயோ தப்பிச்சேன் போங்க, இதுக்கு ஆல்மோஸ்ட் ஃபினிஷ். இன்னைக்கு காலி ஆகிடுச்சுன்னு நினச்சலாம். எப்படியோ ஒரு வழியாக வந்து பெட்ரோல் கிடச்சிருச்சுங்க. உண்மையிலே தெய்வம் மாதிரி வந்து பெட்ரோல் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. உண்மையிலே அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு பெட்ரோலை போடுறோம், அதுக்கப்புறம் ரைடை கண்டினியூ பண்ணுறோம். எல்லா பெட்ரோல் பம்பும் மூடி இருக்குது. ஒரு பெட்ரோல் பம்பில் தான் எழுந்து போடலிங்களா?
இங்கே சோழிங்கநல்லூரில் கேட்டேன், அவர் வந்து இல்லை பெட்ரோல் இல்லை அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் ஓகேண்ணா. அதுக்கு முன்னாடியே வந்து எப்படியும் ஒரு 4-5 பெட்ரோல் பம்ப் பார்த்துக்கிட்டே தான் வந்தேன். பட் ஆனால் இது அதுக்கப்புறம் பிளிங்காக ஆரம்பித்தது தான் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. சோழிங்கநல்லூர் வந்து சேர்ந்தால் அங்கே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட கேட்டேன் வழியில், பெட்ரோல் பங்க் இன்னொரு 5 கிலோமீட்டர் போனீங்கன்னா இருக்குன்னாரு. இதுதான் நினைக்கிறேன் அவர் சொன்னது. ரொம்ப நன்றி. சப்போஸ் இது இல்லைன்னா நான் அவ்வளோதான் நினச்சேன். நான் காடு ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாமே ரொம்ப இதாக இருக்குது. ஓகே பாய், குட் நைட். தூங்குங்க. போகிறது வந்து சேஃப்டியாக நீங்கள் போகணும். எங்கேங்க நைட் டைமில் போகும்போது ஆமாம், கண்டிப்பாக சேஃப்டியாக இருக்கணும். நான் இந்த ரூட்டில் வர்றது தான் ஃபஸ்ட் டைமா, அதனால் எனக்கு ஐடியா இல்லை இந்த ரூட் எப்படி இருக்குன்னு. எங்கே போயிட்டுருக்கீங்க? இப்போ நான் நந்தி ஹில்ஸ் போகிறேன். சென்னையிலேருந்து வரேன். ஓகே, நந்தி ஹில்ஸ் போயிட்டுருக்கேன். சென்னையிலேருந்து நந்தி ஹில்ஸ் போகிறீங்க? தமிழ்நாட்டிலே நிறைய இருக்குது இல்லைங்களா? நான் வரும்போது 2 பாயிண்ட் இருந்தது. சரி, நான் நினச்சேன் ஹைவேல எப்பயும் போட்டுக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் எப்பயும் செங்கல்பட்டு ரூட்டு இல்லை பெங்களூர் ரூட் போவேன். அங்கே வந்து பிரச்சனையே கிடையாது. எவ்ரி 5 கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்கும். பட் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் இல்லை. இந்த பக்கம் கூட சித்தூர் போயிட்டீங்கன்னா சித்தூர்லேருந்து ஹைவே தான் மொத்தம். ஓகே ஓகே, அதோட எல்லா பங்க்கும் இருக்கும். ஓகே, சித்தூர்லேருந்து கரெக்டாக இருக்கும். தேங்க்யூ. 24/7 இதுவும். ஓகே, தேங்க்யூ பாபா. ஃபைனலி பெட்ரோல் போட்டாச்சுங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பெட்ரோல் இல்லாமல் போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பேன் இன்றைக்கி. ஏன்னா வண்டியை தள்ளக்கூட முடியாது. இவ்வளோ இந்த காட்டுக்குள்ளே எப்படி என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே ஃபஸ்ட்டு நைட் ரைடே வந்து டெரராக ஆயிடுச்சு. சீரியஸ்லி இப்போ எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கான்னு சொல்லவே முடியாது என்னால். பெட்ரோல் போட்டத்தில் பார்த்தீங்களா, ஃபுல் டேங்குக்கு 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. மீன்ஸ் 5 பாயிண்ட் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நம்ம பிரச்சனையே கிடையாது, தைரியமாக ஓட்டலாம். மழை வருது, பட் ஆனால் போயிடுவோம். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு ரைட்லேயே வந்து நிறையா விஷயம் தெரிய வந்தது எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் ரைடில் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிட்டு போகணும். அதே மாதிரி நேஷ்னல் ஹைவே சூஸ் பண்ணுங்கள். அது கொஞ்சம் சுத்தாக இருந்தாலும் ஹைவேலேயே இருங்க. இந்த மாதிரி SH என்ன சொல்கிறது, ஸ்டேட் ஹைவேன்னு வாங்க பார்த்தீங்களா, அதை சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஸ்பெஷலாக பைக்கர்ஸ்க்கு இந்த ரோடு ஃபுல்லாமே எம்டி, ரொம்ப டார்க்கு. ரோடு நல்லாயிருக்கு, பட் ஆனால் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ தான் வந்து எனக்கே தெரியும் பெட்ரோல் பம்ப் நிறையா இருக்குது ரூட்டில். பட் ஆனால் அதெல்லாம் வந்து 24/7 கிடையாது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆந்திர பிரதேஷோட பார்டரை வந்து கிராஸ் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டோல் ஒன்று இருக்குது, டோல் இல்லை, செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. அதை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி மழையும் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. கோப்ரோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வாட்டர் டாப்ஸ்லாம் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு மழை வராதுன்னு தான் நினைக்கிறேன். மழை வரலைன்னா நல்லது. ஏன்னா நான் வெதர் பார்த்தேன், மழைலாம் வந்து கிடையாது, எல்லாமே க்ளவுடின்னு தான் காட்டுச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ ரைடை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ரோடெல்லாம் சூப்பராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, டார்க்கு. 2 பக்கம் பார்த்தீங்களா ஒன்றுமே இல்லை, என்ன இருக்குன்னே தெரியல. இதே நம்ம டே டைமில் வந்தோம்னா எப்படி இருக்கும், ஃபுல்லாக ப்ளூ ஸ்கை, ஒயிட் க்ளவுடு, பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ நின்று நல்லா இருக்கிற இடத்துலலாம் வந்து ஃபோட்டோ எடுப்போம். நைட் ரைடில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியது தான். ரொம்ப நேரமாக வண்டி ஓட்டின பிறகு திரும்பவும் ஹைவே வந்துடுச்சு. இப்போ லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்களா, அதுதான் வந்து நேஷ்னல் ஹைவே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் திருப்பதி போகிற நேஷ்னல் ஹைவே. ஸோ ரோடு வந்து சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரமாக ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ரெஸ்ட்டும் தேவைப்படுது. எங்கேயாவது நின்று ஒரு நல்ல காஃபியை சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரைடை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இது வந்து ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன். இந்த ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு அந்த ஐட்டம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து காஃபி ஷாப்பில் நிறுத்துவோம். இப்போ ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. உண்மையிலே நான் வந்து நைட் ரைடு பண்ணணும் அப்படின்னு நினச்சப்போ இந்த மாதிரி ரோடை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்தேன். பட் ஆனால் அந்த பாட்டு வந்து அரக்கோணம் உள்ளே போனோம் பாருங்கள், அதோட முடிஞ்சது கதை. உண்மையிலே வந்து ஒரு 1.5 மணி நேரம் த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, பைக்கர்ஸுக்கு வந்து நைட் ரைடில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, வண்டிங்க ரொம்ப கம்மி. இப்போயே பார்த்தீங்களா, ரோட்டில் வந்து வண்டிங்க ரொம்ப கம்மி, ஃப்ரீயாக ஓட்டலாம்.
பட் ஆனால் வந்து விசிபிலிட்டி ரொம்ப கம்மின்றதுனால வேகமாக ஓட்டுறதுக்கு பயமாக இருக்குது. அதே மாதிரி நான் வந்து நைட்டில் ட்ரைவ் பண்ணும்போது நிறையா பார்த்த விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வால்வோ பஸ் நிற்குது. ஸோ நைட்டில் வந்து 2 வண்டி தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒன்று பஸ்ஸு, இன்னொன்று லாரிங்க நிறையா. மற்ற வண்டிங்கெல்லாம் ரொம்ப கம்மி. காரும் இல்லை, பைக்கும் இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோன்னா அது நல்லாயிருக்கும் நைட்டில். ஏன்னா டிரைவர் வண்டியை ஓட்ட போகிறாரு, நம்ம படம் பார்த்துட்டே வண்டியில் ட்ராவல் பண்ண வேண்டியது தான், இல்லை தூங்க வேண்டியது தான். அது நல்லாயிருக்கும். பைக்கில் ஓட்டணுன்னா ஒன்று குரூப்போட போங்க, அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி சேஃபும் கூட. ஸோ சோலோ ரைடு போனீங்கன்னா ரூட்டை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹைவேலேயே இருங்க, உள்ளே போகிற ரூட்டை வந்து சூஸ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து ஒரு காஃபி ஷாப் இருக்குங்க. ஃபைனலாக ஒரு காஃபி ஷாப்பு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு காஃபியை சாப்பிட்டு வண்டிக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அதுக்கப்புறமா நம்ம ரைடை கண்டினியூ பண்ணுவோம். காஃபி 1 காஃபி. நைட்டில் ரைட் பண்ணும்போது இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல்ஸ் எதுவுமே இல்லை. நல்ல ஹோட்டல்ஸ் எதுவுமே கிடையாது சாப்பிட்றதுக்கு. இப்போ இன்னொரு விஷயமும் தெரிய வந்தது. நீங்கள் ஹைவேலேயே இருந்தால் கூட அந்த ஹோட்டல்லாம் வந்து 11 மணிக்கு 11:30க்கெலாம் மூடிடுது. இப்போ மணி வந்து ஒரு 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து எந்த ஹோட்டலும் கிடையாது. இந்த ரூட்லலாம் வந்து அவ்வளோ நல்ல நல்ல ஹோட்டல்லாம் இருக்குது, எல்லா ஹோட்டலும் மூடி இருக்குது. ஃபைனலி நம்ம வந்து நந்தி ஹில்ஸ் கிட்டே வந்தாச்சு. வர ரைட் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மலையோட அடிவாரம். அதுக்கப்புறம் வந்து மலை ஏற வேண்டியது தான். உண்மையிலே சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. சூப்பர்ன்றதை விட த்ரில்லிங்காகவும் பயமாக இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். உண்மையிலே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கும் நைட்டில் வண்டி ஓட்டணும்னா எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் ஆகிருக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி 7 மணி நேர டிரைவை வந்து நான் 15 நிமிஷத்தில் சுருக்கி போட்டிருக்கேன். ஓ மை காட், என்னங்க இது! நான் 5 மணிக்கு வந்தால் இவ்வளோ கூட்டம் இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இவங்க நிற்கிறவங்க எல்லாம் க்யூவில் நிற்கிறாங்க. 6 மணிக்கு வந்து கேட்டு ஓப்பன் ஆகும் மேலே போகிறதுக்கு. உண்மையிலே நான் இதை எதிர்பார்க்கல. எப்படியும் வந்து ஒரு 30 கார் இருக்கும், 50-60 பைக் இருக்கும். This is the starting point. So they open 6 o'clock. Yeah? 5? I don't know. Okay. இங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. மணி இப்போ 5 தான் ஆகுது. 6 மணிக்கு தான் கேட்டு திறப்பாங்க. இன்னும் 1 மணி நேரம் இந்த மாதிரி நிற்கணும். இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து ஒரே ஒரு டீ கடை இருக்குது. இப்போது இங்கே வந்து டீயும் மேகியும் மட்டும்தான் கிடைக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் நேரம் நின்று டைம் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போவோம். உண்மையிலே நான் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் எதிர்பார்க்கல. இவ்வளோ பேர் இருப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே சர்ப்ரைசிங்காக இருக்குது. அதே மாதிரி பைக்கர்ஸ்லாம் பார்த்தீங்களா, ஹார்ன் அடிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மியூசிக்கில் ஹார்ன் அடிக்கிறாரு, இன்னொருத்தரும் அதை அடிக்கிறாங்க. ஸோ எல்லா பைக்கும் வந்து ஹார்ன் அடிச்சுட்டு இருக்குது. உண்மையிலே இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸுங்க. செமையாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங். கேட் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓ மை காட், சூப்பர். இன்றைக்கி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்துங்க. அந்த நைட் ரைடும் சரி, இப்போ வந்து இந்த பைக் ரைடும் சரி. உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஓட்டினது கிடையாது. மொத்தமாக கேட்டை திறந்து விட்டு எல்லாம் ஓடுங்கன்ற மாதிரி இவ்வளோ பைக்கு உண்மையிலேயே போட்டி போட்டுட்டு போகிறது ஒன்று சூப்பராக இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸு. அதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நிறையா பார்க்கலாம். இப்போ மழையெல்லாம் எதுவும் பெய்யல. பட் ஆனால் மழை பெஞ்சு விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து ரோடெல்லாம் ஈரமாக இருக்குது.
வெதர் வந்து நல்லாயிருக்கு. பட் ஆனால் இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத வெதர். ஏன்னா இந்த வெதரில் வந்து நம்ம க்ளவுடு பார்க்க முடியாது, ஃபாகு தான் பார்க்க முடியும். பட் இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் மலை உச்சிக்கு போகல. மலை உச்சிக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், க்ளவுடெல்லாம் நம்ம கீழே இருக்கும், நம்ம வந்து அதுக்கு மேலே இருப்போம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு செமையாக இருக்கும். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். பார்ப்போம் வாங்க. ஃபாக் இருக்கிற இடம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. கீழெல்லாம் வந்து ஃபுல்லாக கிளியராக இருந்தது. பட் ஆனால் நம்ம மேலே போக போக அந்த ஹெவி டென்ஸு ஃபாக் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். நம்ம மேலே போக போக ஃபாகோட லெவல் வந்து ஏறிக்கிட்டே போகுது. இப்போயே பார்த்திங்கன்னா தெரியும், விசிபிள் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவல். ஓகே, ஐ திங்க் நம்ம வந்து மலையோட உச்சிக்கே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம்லாம் ஆகல, 15 மினிட்ஸ் தான் ரைட் பண்ணியிருப்போம், மேலே வந்துட்டோம். ஸோ ரொம்ப தூரம்லாம் சொல்ல முடியாது. ஸோ 15 மினிட்ஸ் நம்ம ரைட் பண்ணோன்னா உச்சிக்கே வந்துடலாம். ஓகே, ஆக்சுவலாக இது வந்து பார்க்கறதுக்கு வந்து பேஸ் கேம்ப் மாதிரி தெரியுது. இந்த இடத்துல வந்து பார்க்கிங் இருக்குது, டிக்கெட் கவுண்டர் இருக்குது. ஓகே, வண்டியை வந்து ஃபஸ்ட்டு பார்க் பண்ணுவோம், அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். காலையில் 6 மணிக்கு எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அதே மாதிரி வண்டி வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் கூட்டம் நிறையா ஆகும். ஓகே, நம்ம வண்டியும் சேஃபாக பார்க் பண்ணியாச்சு, டிக்கெட்டும் எடுத்தாச்சு. டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கும் சேர்த்து பார்க்கிங்க்கும் சேர்த்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு 500 மீட்டர் ஹைக் பண்ணி போனோம்னா மேலே தான் வந்து வியூ பாயிண்ட் இருக்குது. அங்கே போய்ட்டு வியூவை பார்ப்போம். என்னடா அது இவ்வளோ ஃபாகாக இருக்குது? உண்மையிலே நான் இந்த அளவுக்கு ஃபாக் எதிர்பார்க்கல. ஃபாக் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் ஏற்கனவே நிறையா ஃபாக் பார்த்துட்டேன். இன்றைக்கி நம்ம வந்தது வந்து க்ளவுடை பார்க்கணுன்றதுக்காக வந்தது. பட் இங்கேயும் வந்து ஃபாக் தான் இருக்குது. இன்னும் மேலே போகணும், போய் பார்ப்போம். அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழியில் வந்து இந்த மாதிரிலாம் நிறையா கட்டி வச்சுருக்காங்க. உண்மையிலே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சரியான இடங்க. ஆக்சுவலாக நான் என்ன நினச்சேன்னா, நம்ம மலை மேலே ஏறின உடனே வியூ பாயிண்ட் வரும்னு நினச்சேன். அப்படிலாம் கிடையாது. மலை வந்து ரொம்ப பெருசு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம நடந்து போனோம்னா ஒரு வியூ பாயிண்ட் வருது, அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இன்னொரு வியூ பாயிண்ட் வருது. இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குங்க. அவங்க போட்டுருக்க அந்த டென்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து பர்ஃபெக்ட் ஃபார் என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, கப்புள்ஸுக்கும் சரி, ஃபேமிலிக்கும் சரி, சூப்பரான இடம். இப்போ வந்து நம்ம மலையோட ஹை வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடம் வந்து உண்மையிலே சூப்பராக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரெஸ்ட் ரூம் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதாவது சாப்பிட்டு அப்புறமா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணதுனால செம்மையாக பசிக்குது. ஸோ அதனால் வந்து பூரி, தோசை இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு காஃபியும் சாப்பிட்டேன். ஸோ இப்போ தெம்பு வந்துடுச்சு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இப்போ நீங்கள் எதிர பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பிரிட்ஜு, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான இடம். அந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தோம்னா வியூ செம்மையாக இருக்கும். க்ளவுடு அவ்வளோ என்ன சொல்கிறது, கடல் மாதிரி க்ளவுடை பார்க்கலாம். ஆனால் நம்ம நேரம் இன்றைக்கி வந்து வெதர் நல்லா இல்லை, ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது. எனக்கே நல்லா தெரியுது, உங்களே தெரியுது பார்த்தீங்களா, பின்னாடி ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது, அது ஃபுல்லாக ஃபாகு தான். ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக க்ளவுடு இருக்கணும். நான் எதிர்பார்த்து வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருங்க நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்த போய் பார்ப்போம், அதுக்கப்புறமா நான் எதிர்பார்த்து வந்ததை காட்டுறேன். பெரிய டிஸப்பாயின்ட்மெண்ட். ரைடிங் எல்லாம் சூப்பராக இருந்தது. பட் ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு க்ளவுட் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, க்ளவுடே இல்லை. ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து ஆக்சுவலாக சன்ரைஸ்ன்ற சொல்கிறது. உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலில். இது வந்து பிரிட்ஜுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஃபோர்ட்டோட பார்ட்டு. அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் வந்து அந்த இடத்துல நின்று எடுத்துகிட்டு தான். ஸோ இதெல்லாம் வந்து R&D பண்ணி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா
நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் இதுதான். பட் இருந்தாலும் நல்லாயிருக்கு. என்ன சொல்கிறது, நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்காம வந்தீங்கன்னா இது சூப்பர், எதிர்பார்த்து வந்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான். நான் வந்து இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன். அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா எப்படியும் உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் டே தேவைப்படும் இந்த இடத்த எல்லாத்தையுமே சுற்றி பார்க்கறதுக்கு, அவ்வளோ பெரிய இடம். ஸோ இங்கே இருக்கிற இடத்தையும் வந்து நான் ஷார்ட்டாக காட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து ரிட்டர்ன் போகிறதுக்கான டைம் வந்துடுச்சு. ஸோ பார்க்கிங்கே வந்து சேர்ந்துட்டேன். உண்மையிலே இன்றைக்கி ட்ரிப் வந்து சூப்பராக இருந்தது. ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலே த்ரில்லிங்காகவும் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதே மாதிரி இந்த மலைக்கு மேலே இந்த ஸ்டார்டிங் டைமில் வந்து ஒரு 100 பைக்கு கூட ஓட்டினது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டான வெதராக இருக்கிற டைமாக பார்த்து வந்தீங்கன்னா அந்த க்ளவுடை பார்க்க முடியும். பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்கும். ஏன்னா வெதர் வந்து ரொம்ப முக்கியம் இந்த இடத்துக்கு. ஸோ இப்போ கீழே போயிட்டுருக்கேன். இதோட இந்த நேராக சென்னை தான். அதே மாதிரி இன்றைக்கி ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓவரால் சூப்பராக இருந்தது. இன்னும் ஒரு சில விஷயம் வந்து பிரச்சனையாக இருந்தது, ஒரு சில விஷயம் டிசப்பாயிண்ட் பண்ணிச்சு. மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து ட்ரைவ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, அதுவும் சோலோ ரைடாக. ஸோ அதனால் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணும்போது ஹைவேவை சூஸ் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் வந்து சின்ன ரூட்லாம் சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து எல்லா பெட்ரோல் பம்பும் வந்து 24/7 கிடையாது. 11 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. வெறும் பெட்ரோல் பம்பும் கிடையாது, நிறைய ஹோட்டல்ஸும் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபுல்லாகவுமே வந்து எம்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு ரோடு. அது வந்து பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து டிராஃபிக் இருக்காது. நீங்களே பார்த்துப்பீங்க, ரோடு ஃபுல்லாக எம்டியாக இருந்தது. மோஸ்ட்லி வந்து பஸ்ஸும் ட்ரக்கும் தான் இருக்கும், மற்றபடி வந்து எம்டியாக இருக்கும் ரோடு. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி வெதர் ப்ளசண்ட்டாக இருக்கும், வெயில் கிடையாது, நம்ம டயர்டாக மாட்டோம், பைக்கு ஹீட் ஆகாது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ நான் வந்து மலைக்கு கீழே வந்துட்டேன். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஐ ஹோப் யூ பீப்புள் என்ஜாய் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இடத்த பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம்.